ஹலோ ஆல், இன்றைக்கி என் பையனோட ஸ்நாக்ஸ் பாக்ஸ்க்கு ஸ்வீட் பொட்டேட்டோ ஸ்ட்ரிப்ஸ். இது செய்கிறதுக்கு ஸ்வீட் பொட்டேட்டோவோட தோல்களை பீல் பண்ணிவிட்டு அதே பீலரை வச்சு இப்படி ஸ்ட்ரிப்ஸாக இப்படி கட் பண்ணி எடுத்துக்கோங்க. எல்லாமே தின் ஸ்ட்ரிப்ஸாக இருக்கணும், அப்போ தான் பொரியிறதும் சட்டுன்னு பொரிஞ்சு வரும். இப்படி ரெடி பண்ணி எடுத்ததுக்கப்புறம் எண்ணெயை நல்லா சூடு பண்ணிவிட்டு மீடியம் ஃப்ளேமில் வச்சு இதை நல்லா கிறிஸ்பி ஆகிற வரைக்கும் பொரிச்சு எடுக்க போகிறோம். இது மேக்ஸிமம் 1 to 2 minutesலேயே பொரிஞ்சிரும். கொஞ்சம் நேரம் கழித்து நல்லா கிறிஸ்பியாக கலர் மாற ஆரம்பித்த உடனே இது வெளியே எடுத்துருங்க. அப்படி பேட்சஸாக பொரிச்சு எடுத்துருங்க. பாருங்கள், நல்ல கிறிஸ்பியாக ரெடி ஆயிடுச்சு. இதில் இப்போ உப்பும் மிளகாத்தூளும் சேர்த்துக்கலாம். இது ரெண்டுமே ஆப்ஷனல் தான். இது அப்படியே சாப்பிட்டாலும் ரொம்ப நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். லைட்டாக உப்பு சேர்த்துட்டு உங்கள் காரத்துக்கு ஏற்ப மிளகாத்தூள் சேர்த்துட்டு நல்லா டாஸ் பண்ணி எடுத்துருங்க. அவ்வளவுதான், நம்ம கிறிஸ்பியான ஸ்வீட் பொட்டேட்டோ ஸ்நாக்ஸ் ரெடி ஆயிடுச்சு. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். நிறைய ரெசிபீஸ்க்கு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தேங்க்யூ ஃபார் வாட்சிங்.